வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்று நம்ம பார்க்க போவது சளி, இருமல், தும்மல் அவற்றிற்கு வீட்டு மருத்துவம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சளி, இருமல், தும்மல் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு பூண்டு பல வருடங்களாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அதற்கு 2 அல்லது 3 பல் பூண்டை எடுத்து நன்கு பொடியாக நறுக்கி கொள்ள வேண்டும். பின்பு 2 கப் நீரை நன்கு சூடேற்றி அதில் பூண்டை சேர்த்து 15 நிமிடம் மிதமான தீயில் கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி குளிர வைத்து குடித்தால் தொடர்ச்சியாக வரும் தும்மல் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். சிவப்பு நிற வெங்காயம் தும்மல் பிரச்சனையிலிருந்து விடுவிக்கும். இதில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மூக்கில் உள்ள வீக்கத்தை தடுத்து சுவாச பாதையில் உள்ள தொற்றுகளை நீக்கும். அதற்கு சிவப்பு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதில் தேன் சேர்த்து கலந்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். இப்படி தினமும் சாப்பிட்டால் தும்மல் பிரச்சனையிலிருந்து விரைவில் விடுபடலாம். இஞ்சி தும்மலிலிருந்து விடுபட இஞ்சி பெரிதும் உதவியாக இருக்கும். இதில் உள்ள ஏராளமான மருத்துவ பண்புகள் சுவாச பாதையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தும்மலிலிருந்து விரைவில் விடுவிக்கும். அதற்கு இஞ்சியை பொடியாக நறுக்கி கொதிக்கும் நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி தேன் கலந்து குடிக்க வேண்டும். அப்படி தினமும் குடித்து வந்தால் சைனஸ் தொற்றுகளால் ஏற்படும் தும்மலிலிருந்து விடுபடலாம். நம்ம தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.